வணக்கம். இன்னைக்கு நம்ம ரைட் வேர்ட்ஸ் சேனல்ல 2 நிமிஷத்துல ஹெல்தி அண்ட் டேஸ்டியான லட்டு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். நான் மாயா. லட்டு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காயை உடைச்சு குட்டி குட்டி பல்லா நறுக்கிக்கோங்க. ஒரு பவுல்ல 3/4 பங்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பவுல்ல 3/4 பங்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். குட்டி குட்டியா நறுக்கின தேங்காய் பல்ல மிக்சில போட்டு நல்லா அரைச்சுக்கோங்க. தேங்காய் துருவல் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க பொட்டுக்கடலையும் போட்டு சேர்த்து அரைச்சிருங்க. ரெண்டையும் ஓரளவுக்கு அரைச்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க ஜாங்கிரியையும் சேர்த்து அரைச்சிருங்க. இப்போ இந்த அரைச்சு எடுத்த கலவையை நல்லா லட்டு மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளா உருட்டிக்கோங்க. இப்போ லட்டு தயார். நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா சிறிதளவு நெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே பாதாம் முந்திரிய சின்ன சின்ன துண்டுகளை வெட்டி சேர்த்துக்கலாம். அது இன்னமும் டேஸ்டா இருக்கும். குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த லட்டை ஈஸியா நம்ம எல்லாருமே பண்ணலாம். வீட்ல இருக்க பொருட்களை வச்சு நம்ம இந்த லட்டை பண்ணி முடிச்சிடலாம். இந்த லட்டுல புரோட்டீன், ஃபேட், நியூட்ரியன்ட்ஸ் எல்லாமே இருக்கு. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.